Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினா ரொம்பவே ஆரோக்கியமான கற்பூரவள்ளி தோசை தாங்க பார்க்க போறோம். இதுவரை நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படினா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். ஒரு வெங்காயத்தை சேர்க்கறேன், கட் பண்ணி சேர்க்கறேன். கொஞ்சமா புதினா இலை சேர்த்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமா பாத்தீங்க அப்படினா மல்லி இலை சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கற்பூரவள்ளி இலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 இலை சேர்க்குறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 தோசை ஊற்ற முடியும். உங்களுக்கு இதை விட அளவு கூட வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாமான் எல்லாத்தையும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்க்குறேன். இது கூடவே கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உப்பு சேர்க்குறேன். மாவில் நமக்கு உப்பு இருக்குது. நம்ம இந்த ஜாமானுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற தோசை மாவை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வேணும்னு சேர்த்துக்கோங்க. மாவு வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா சளி பிடிக்கிற டயத்துலலாம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கற்பூரவள்ளி போட்டிருக்கோங்கிறதே தெரியாது. இப்போ ஒரு தோசைக்கல்ல நம்ம அழகாக தோசை ஊற்றிட வேண்டியதுதான். உங்களுக்கு மெலிசா வேணாலும் மெலிசா ஊற்றிக்கலாம், மொத்தமாக வேணாலும் மொத்தமாக ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நமக்கு பெசரட்டை மாதிரியே இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே பெசரட்டெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம பரட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான கற்பூரவள்ளி தோசை அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இப்போ இருக்கிற மழைக்கு நமக்கு ரொம்ப எதமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.